வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய ஜியாஸ் கிச்சன் டைம்ல நாம பார்க்க போற ரெசிபி பாவக்காய் சாப்ஸ் எப்படி செய்யறது அப்படிங்கறத இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிக்க போறேன். நான் பாவக்காய் சாப்ஸ் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனை பிரஸ் பண்ணீங்கன்னா நாங்க போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ பாவக்காய் சாப்ஸ்க்கு தேவையான பொருட்கள் என்னங்கறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க. 2 மீடியம் சைஸ் பாவக்காய் ரவுண்ட் ஷேப்ல நறுக்கி உங்களுக்கு பவுல்ல எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. மிளகாய் தூள், உப்பு, கார்ன்ஃபிளவர், இது கரும்பு சர்க்கரை பொடி பண்ணி எடுத்திருக்கு. இது வெங்காயத்தால் கார்னிஷிங்காக நம்ம யூஸ் பண்ண போறோம். நீங்க கொரியாண்டர் லீஃப் கூட நீங்க கார்னிஷ் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாவக்காய் சாப்ஸ் எப்படி செய்யணும் அப்படிங்கறத நான் உங்களுக்கு செய்முறையில காமிக்க போறேன். வாங்க பார்க்கலாம். பாவக்காவை நம்ம பாவக்காவோட ஃபர்ஸ்ட் கார்ன்ஃபிளவர் 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் தேவையான அளவுக்கு நீங்க ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நீங்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா பாவக்காயோடையும் இந்த பவுடர் மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஆயில்ல ஃப்ரை பண்ணி எடுக்க போறோம். நம்ம இமிடியேட்டாவே நம்ம ஆயில்ல ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் ஆல்ரெடி தவால ஆயில் ஊற்றி ஹீட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நான் பாவக்காவை ஆயில்ல போட்டாச்சு. நல்லா எடுக்கும் போதே ஒவ்வொரு பாவக்காவா எடுத்து நீங்க லைட்டா தூவி விட்டுருங்க. இப்போ பாவக்காய் ஆயில்ல நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பாவக்காய் சாப்ஸ் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, எல்லா பாவக்காவுமே உங்களுக்கு கலர் மாதிரி ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. எல்லாமே வெந்துருச்சு. இப்போ பாவக்காவை பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆயில்ல போட்டதுல இருந்து ஒரு 5 மினிட்ஸ் நீங்க விடணும். அப்பதான் உங்களுக்கு இந்த அளவுக்கு மாறும். இந்த மாதிரி உங்களுக்கு மாறும். இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பாவக்காய் சாப்ஸ் ரெடி ஆயாச்சுங்க. இப்போ நம்ம கார்னிஷிங் பண்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த கரும்பு சக்கரை எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா? இப்போ இதை தான் நம்ம தூவி விட போறோம். இப்போ ஆல்ரெடி பாவக்காய் உங்களுக்கு கசப்படிக்கும் இல்லைங்களா? காரத்துக்காக நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு இருக்கு. இப்போ நம்ம அந்த டேஸ்ட் ஃபிளேவரோட ஸ்வீட்டையும் நம்ம கரும்பு சர்க்கரையா ஆட் பண்ண போறோம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ லாஸ்டா நம்ம கார்னிஷிங்க்கு கொரியாண்டர் லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னு சொன்னா நான் இங்க உங்களுக்கு வெங்காயத்தாள் எடுத்து வச்சிருக்கேன். இதை கார்னிஷிங் பண்ண போறேன். பாவக்காய் சாப்ஸ் இப்ப ரெடி ஆயாச்சுங்க. இப்ப நான் டேஸ்ட் பண்ண போறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க.
பாவக்காய் வந்து கசப்பு இல்லைங்களா. இப்ப நம்ம வந்து கரும்பு சக்கரை ஆட் பண்ணிருக்கிறதுனால இந்த ஸ்வீட்டும் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கு. நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்ச இந்த பாவக்காய் சாப்ஸ் நீங்க உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா நீங்க லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.